ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிதா. இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சன் க்ளீனிங். அதுலேயும் முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ், அது கீழே இருக்கிற அந்த கவுண்டர் டாப், கேஸுக்கு பின்னாடி ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டைல்ஸ், இதெல்லாம் வந்துட்டு பயங்கர எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலே ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு 3 பொருட்களை வச்சு ஒரு DIY லிக்விட் நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இந்த 3 பொருளை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் ஒரு லிக்விட் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு பேக்கிங் சோடா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒயிட் வினிகர் இல்லை சிந்தட்டிக் வினிகர்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். தென் நம்ம பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணுற டிஷ் வாஷிங், உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ விம், ப்ரில் இல்லை இந்த மாதிரி டெட்டால் எதாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு எம்டி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்க போகிறோம். ஆல்ரெடி கொலின்னு இருந்த ஸ்ப்ரே பாட்டில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை கூட நம்ம பைசா கொடுத்து புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா நான் ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அதோட 1/2 டம்ளர், அதாவதுட்டு 100 ml அந்த வினிகரை ஆட் பண்ண போகிறேன். எப்போவுமே இந்த சோடா, பேக்கிங் சோடா கூட வினிகர் ஆட் பண்ணும்போது அது நல்லா ஒரு பபிள்ஸ் மாதிரி அப்படி கொதிக்கிற மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணுங்கள். 100 ml வினிகர் எடுத்திங்கன்னா 200 ml வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். இதுவே நீங்கள் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவு வினிகர் எடுக்கிறீங்களோ அதோட டபுள் மடங்காக வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். வாட்டர் நார்மல் டேப் வாட்டர் தான். தென் ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம யூஸ் பண்ணுற அந்த டிஷ் வாஷிங் லிக்விடை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தோடையும் நல்லா கலக்கட்டும். மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப நாளைக்கு, ஒரு மினிமம் 3 months வரைக்கும் கூட we can யூஸ் இட். இதுக்காக காசு செலவு பண்ணி கடையில் விற்கிறத வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போவுமே வீட்டில் பேக்கிங் சோடா அண்ட் இந்த மாதிரி வினிகர் அது எல்லாமே இருக்கிறது க்ளீனிங் பர்பஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனை க்ளீன் பண்ணுறோமோ இல்லை டைல்ஸ் க்ளீனிங், பாத்ரூம் க்ளீனிங்ட்டு எதுவாக இருந்தாலும் வினிகர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு ஓரளவு எதுவும் எக்ஸ்ட்ராவாக நம்ம வாங்காமல் நம்ம க்ளீனிங்க்கு தேவையான லிக்விடை நம்மளே DIYயாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ அதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிறேன். இந்த லிக்விட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அடுப்பு அண்ட் அடுப்புக்கு கீழே இருக்கிற அந்த மேடை, கவுண்டர் டாப் இருக்கும் இல்லைங்களா, அது அடுப்பு பின்னாடி இருக்கிற டைல்ஸு, இது இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற டேப்பு, அதில் அந்த உப்பு கரெல்லாம் படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஒரு 5 minutes, 3 to 5 minutes அதை விட்டுட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக தொடச்சாலே அங்கே இருக்கிற எல்லா அந்த பிசுன்ற எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாம் வந்துட்டு சூப்பராக க்ளீன் ஆகிடும். என்னோடய அடுப்பில் பால், பருப்பு, சாதம் வடித்த அந்த தண்ணி அதெல்லாம் பொங்கி ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. நான் ஆக்சுவலி உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி, இதை ரெடி பண்ணிவிட்டு கையோடு எதையும் க்ளீன் ஆகிறத உங்களுக்கு போட்டு காமிக்கலாம் அப்படின்னு. அதை எல்லா இடமும் எங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாக இருக்கும் அந்த இடத்துலலாம் படுறாப்பில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஓப்பன் க்ளோஸ் பண்ணுற அந்த கேஸ் ஸ்டவோட அந்த இடத்துல கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவுக்கு பின்னாடி இருக்கிற கவுண்டர் டாப்பு, டைல்ஸு, எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஓரளவு எண்ணெய் பிசுக்கு நிறைய தெரியறதோ அந்த இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் ஸ்ப்ரே பண்ணுறேன் பாருங்கள். அடுப்பை ஆன் பண்ணுற அந்த பட்டனில், அதே போல் சைடில், அந்த கார்னர், அடுப்பு கீழே இருக்கும் இல்லையா, அந்த கார்னரில் கூட நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 3 to 5 minutes அப்படியே விட்டுருங்க. அது போதும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம துடைப்போம் இல்லையா, இது என்னோடது கிளாஸ் டாப். ஸோ இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு தான் நான் துடைக்கிறேன். நார்மலாக நீங்கள் ரொம்ப அழுத்தி துடைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படி லைட்டாக நீங்கள் துடைச்சாலே கையோட அந்த கிளாஸ் டாப் மேலே இருக்கிற அழுக்கு கையோடவே வந்துடும். ஆனால் இந்த பிளேட் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அதில் துரு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த கம்பி ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது இந்த கிளாஸ் டாப் மேலே பயங்கரமான அந்த பருப்பு தண்ணி, பால் பொங்கின தண்ணி, பாலோட கரை எல்லாமே இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக நான் வச்சு துடைக்கும் போதே அது அப்படியே ஈஸியாக வந்துட்டு க்ளீன் ஆயிடுது.
இந்த லிக்விட் வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒர்க் பண்ணுறவங்க, கொஞ்சம் பிஸியாக இருக்கவங்க, அவங்களும் வீக்லி ஒன்ஸு இல்லை வீக்லி ட்வைஸ் க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த லிக்விட் வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி அதில் அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரெயின் இருக்காது. நார்மலாக இந்த லிக்விட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த பீஸுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடும். மேக்ஸிமம் ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாக இருக்குன்னா நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுடலாம். அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடலாம். ஆஃப்டர் தட் நீங்கள் தொடச்சி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் அந்த லிக்விட் ஸ்ப்ரே பண்ணோம் இல்லைங்களா, அதை நார்மலாக அந்த ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சிட்டேன். இப்போ அந்த ஸ்பாஞ்சை லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு ஈரத்தில் தொடச்சி எடுத்துறேன். இந்த நாப்லேயும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மைன்யூட்டாக உள்ள கொஞ்சம் பிசுக்கலாக இருக்குல்ல, அந்த இடத்துல நீங்கள் ஈவன் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண டூத் ப்ரஷ் இருக்கும்ல, அந்த மாதிரி ப்ரஷ் கூட யூஸ் பண்ணி இந்த மைன்யூட்டான இடத்துல தேய்க்கலாம். க்ளீனிங்க்குனே நீங்கள் ஒரு ப்ரஷ் தனியாக கூட வச்சுக்கலாம், யூஸ் பண்ண வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மைன்யூட்டான இடத்துலையும் இருக்கிற அழுக்க போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே ஓரளவு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த பிளேட்டில் இருக்கிற அந்த துரு அதை ஸ்ப்ரே பண்ணி அந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கம்பி ப்ரஷ் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். ஓரளவு ஒரு 80% க்ளீன் ஆகிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நார்மலாக ஒரு காஞ்ச துண்டை யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சிடலாம். தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா பளிச்சுன்னு க்ளீனாகவும் இருக்கும், சுத்தமாக இந்த ஜெர்ம்ஸ்லாம் எல்லாமே இருக்கும். மோஸ்ட்லி டெய்லி தொடச்சிருங்க. நைட்டு படுக்க போக முன்னாடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சனை நீட் பண்ணிவிட்டு இங்கே படுக்க போனீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு வந்து பார்க்கும்போது அந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். காலையில் எழுந்திரிச்சு வந்து அது அடுப்பு சரியே இல்லை அப்படின்னா அந்த டே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகாது. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற டைல்ஸ் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதையும் அதில் அந்த குட்டி குட்டியாக பிசுக்கு தெரியறதா அதையும் வந்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நார்மலாக ஸ்பாஞ்சில் அந்த லிக்விடை தேய்ச்சிட்டு தென் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஈர துணியோ இல்லை ஈர ஸ்பாஞ்சோ வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா டைல்ஸும் வெள்ளை கலராக இருக்குல்ல, ரொம்ப பளிச்சுன்னு அதுவும் சூப்பராக க்ளீன் ஆயிடுது. இது வந்து மணி சேவிங்காக கூட இருக்குது இந்த லிக்விட். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதெல்லாம் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது, உங்களுக்கு இது எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி கிச்சன் க்ளீனிங்க்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க, என்னென்ன டிப்ஸ் வச்சுருக்கீங்க, அதெல்லாமல் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணுனா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்னு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரையும் கவிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நாள் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதே போல் இனியும் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிஃபோர் ஆஃப்டர் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியறதா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ. பாய். ஹாவ் அ குட் டே.